ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட கிளியர் குக்கிங் சேனலில் கண்டங்கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட கிளியர் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கண்டங்கத்திரிக்காய் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நமக்கு நாள்பட்ட சளியாக இருந்தாலும், நமக்கு நெஞ்சிலே சளி இருந்து கரையாமல் இருந்தாலும் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நெஞ்சு சளியெல்லாம் போய்டும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி இருக்கும் கண்டங்கத்திரிங்கிறது. இதை நம்ம முள் இருக்கும் மேலே அந்த முள்ளை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டாக வகுந்துடலாம். இது கிராமப்புறங்கள்லாம் கிடைக்கும். இப்போ டவுன்லேயும் கூட கிடைக்கிது. நாட்டு சரக்கு கடைகளில் கேட்டோம் அப்படின்னா இந்த கண்டங்கத்திரிக்காயோட வத்தல் கிடைக்கும் நமக்கு. இதை நம்ம மேலே உள்ள இதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். நம்ம நார்மலாக கத்திரிக்காய் மேலே இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்கும். இதில் உள்ளே அதிக விதைகளோடு இருக்கும். இந்த விதைகள் கூட நம்ம தண்ணியில் அலசுறப்ப வந்துச்சுன்னா இதை போட்டோம் அப்படின்னா அது கூட செடியாக வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த செடியும் முள்ளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இந்த மாதிரி வகுந்து வச்சிடலாம். இதை தண்ணியில் போட்டுக்கலாம், கருத்து போயிடும் கத்திரிக்காய் மாதிரி. 2 முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி 1 எடுத்திருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் இருந்தால் நம்ம உரித்து வச்சுக்கலாம் முழுசாக. ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சுக்கலாம் நம்ம. இப்போ அடுப்பை பற்ற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கேஸ் அடுப்பில் செய்கிறதுனாலும் செய்யலாம். அந்த கண்டங்கத்திரிக்காயை அரிஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் எடுத்து தண்ணியில் போட்டுடலாம். இதில் லாஸ்ட்டாக விதைகள் இருக்கும். அதை கீழே ஊற்றுனீங்கன்னா கூட முளைச்சிக்கும். கண்ணுக்கு சின்ன சின்ன கண்ணாக முளைச்சிடும். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த குழம்பு நல்லெண்ணெயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்கணும். பொதுவாகவே நம்ம மருந்து குழம்புகள் நல்லெண்ணெயில் தான் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயம் சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட். இந்த வெந்தயம் நல்லா பொரிஞ்சு சவுண்டு வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம வெங்காயத்தை சேர்க்கணும். நாட்டு மருந்து கடைகளில் இந்த கண்டங்கத்திரிக்காய் வத்தல் கூட நமக்கு கிடைக்கிது. நீங்கள் அதை கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிராமப்புறங்களில் இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இப்போ சின்ன வெங்காயத்தை நம்ம சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கட்டும். இது சின்ன குழந்தைங்கள் கூட சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம உரித்து வச்சுருந்த பூண்டையும் நம்ம சேர்த்துக்கலாம் அதோட. பொதுவாக நம்ம மருந்தாக கொடுத்தா குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி குழம்பு வச்சு நம்ம சாதத்தில் பிசைஞ்சு கொடுத்தோன்னா அப்படி சாப்பிட்ருவாங்க குழந்தைங்கள்லாம். பெரியவங்களும் நம்ம அதை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. பூண்டு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரிஞ்சு வச்சுருக்க அந்த கண்டங்கத்திரிக்காயை நம்ம சேர்த்துடலாம். இதையும் நல்லா நம்ம வதங்க விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லாட்டி காய் கசக்கும். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அளவு நம்ம வதங்க விடணும். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையை நம்ம அதோட சேர்த்துக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கட்டும். அந்த டயத்தில் நம்ம புளியை கரைச்சி எடுத்துடலாம். புளியை இது மாதிரி கரைச்சிக்கிட்டு நம்ம கையாலே வடிகட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வடிகட்டிட்டு அதுக்கு தேவையான மசாலா பொருட்களை நம்ம 1 பை 1 சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லித்தூள் சேர்க்கணும். இது ஹோம்மேடு மல்லித்தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் மிளகு, ஜீரகம், சோம்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதுக்கடுத்து அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் அதோட. இப்போ இது நல்லா அந்த அளவுக்கு நமக்கு வதங்கியிருக்கும். நம்ம போட்டதை விட பாதி அளவுக்கு நமக்கு வந்துருச்சு. வதங்கினுச்சுன்னா கொஞ்சம் நமக்கு குவான்டிட்டி கம்மியாகிடும். இப்போ 2 தக்காளி பழத்தை அதோட சேர்த்துக்கலாம். எப்போவுமே தக்காளி பழத்தை கொஞ்சம் காய்கறிகள்லாம் வதங்கினதுக்கப்புறமே நம்ம சேர்த்துக்கலாம். மருந்து குழம்புக்குன்னு கிடையாது. இப்போ புளி கரைசலை நம்ம அதோட சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டே தக்காளி சேர்த்தோம் அப்படின்னா அந்த காய்கறி சீக்கிரம் வதங்காது. அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கடைசியாக சேர்க்குறது. இப்போ இதை ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இதை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ்க்கு கொதிக்க விட்டுட்டு அப்புறம் லோ ஃப்ளேம்லேயே நம்ம போட்டுடலாம் அதை. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சிம்மில் வச்சு நம்ம குழம்பு செய்கிறப்ப தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட நம்மளோட கண்டங்கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.